அனைவராலும் விரும்பப்படும் ஒரு வாகனமாக ஹங்க் பைக் இருக்கின்றது. இதற்கு காரணம் இதன் வடிவமைப்பாகும். பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சியான தோற்றம் இந்த பைக்கில் இருக்கின்றது. டிஜிட்டல் மீட்டர் இருக்கிறது. இப்பொழுது இந்த பைக் பற்றி முழுமையான விவரத்தை பார்ப்போம். இதன் என்ஜின் 150 சிசி 4 ஸ்ட்ரோக் என்ஜின், உயர் வலு 15.6 பிஹெச்பி, 8500 ஆர்பிஎம். 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 50 கிலோமீட்டர் ஓடக்கூடியது. இதில் செல்ஃப் ஸ்டார்ட் உண்டு. இதன் பேட்டரியானது மிகவும் சிறப்பாக வேலை செய்யக்கூடியது, ஆட்டோ சார்ஜ் உடையது. இதில் கம்ஃபர்டபுளாக டிரைவிங் செய்யக்கூடிய வாகனமாக இந்த வாகனம் இருக்கின்றது. பெட்ரோல் டேங்க் கொள்ளளவு 7.2 லிட்டர். எனது யூடியூப் சேனல் வீடியோக்களை தொடர்ந்து பெறுவதற்கு எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போது இந்த பைக்கை உங்களுக்காக ஓடிக் காட்டுகின்றேன்.